உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாப் 5 பெஸ்ட் சைட் பை சைட் டோர்ல வரக்கூடிய ஃப்ரோஸ்ட் ஃப்ரீ ரெஃப்ரிஜரேட்டர் மாடலாம் என்னென்ன இருக்குன்றத பார்க்கலாம். ஸோ அதை வாங்குறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்கள். நீங்க வாங்கக்கூடிய அந்த பர்டிகுலர் ரெஃப்ரிஜரேட்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வைஃபை எனேபிள்டா வருதா இல்ல ஸ்மார்ட் ஃபீச்சர்ஸ் ஏதாவது இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. மேபி அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய மொபைல் மூலமாகவே நீங்க உங்களுடைய அந்த பர்டிகுலர் ரெஃப்ரிஜரேட்டரை வந்து ஈஸியாக அக்சசிபிலிட்டி பண்ணிக்கலாம். அட் தி சேம் டைம் இப்போதான் கூகுள் ஹோம், கூகுள் அசிஸ்டன்ட், அமேசான் அலெக்சா இந்த மாதிரி நிறைய AI இருக்கு. ஸோ அது மூலமாகவும் உங்களால் அக்சஸ் பண்ணிக்க முடியும். கன்வெர்ட்டபிள் மோட் என்னென்ன கொடுத்துருக்காங்க, மேபி 5-in-1 இந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கன்வர்ஷபிள் மோட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா டியூரிங் பவர் வந்து நம்மளால சேவ் பண்ணிக்க முடியும். அட் தி சேம் டைம் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் இருக்கிறதுனால நம்மளுடைய அந்த பர்டிகுலர் ரெஃப்ரிஜரேட்டர்ல இருக்கக்கூடிய ஃபுட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீப் ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுக்க முடியும். அதே மாதிரி டிஜிட்டல் இன்வெர்டர் ப்ரொவைட் பண்ணுறாங்களான்றதை செக் பண்ணிக்கோங்க. இது மூலமா கண்டிப்பாக நம்மளால பவர் வந்து சேவ் பண்ண முடியும். ஏன்னா இந்த மாதிரி ஹியூஜ் ரெஃப்ரிஜரேட்டர்லாம் நம்ம பர்ச்சேஸ் பண்றோம் அப்படின்னா அந்த இடத்துல பவருடைய தேவைகள் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. ஸோ அதனால அட்வான்ஸ்டான என்ன டெக்னாலஜி உள்ள இன்பில்ட் பண்ணிருக்காங்க ரெஃப்ரிஜரேட்டர்ல ஷோரா பார்க்கணும். ஸ்மார்ட் திங்ஸ் ஃபீச்சர்ஸ் ஏதாவது இருக்கா, அதே மாதிரி ஐஸ்க்கான அந்த ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்களா, இன்ஸ்டன்ட் ஐஸ் வரும் இல்லையா, அந்த மாதிரியான ஃபீச்சர்ஸ் எல்லாமே இந்த மாதிரி வரக்கூடிய சைட் பை சைட் டோர் ரெஃப்ரிஜரேட்டர்ல ஷோரா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் இந்த மாதிரியான ஹியூஜா இருக்கக்கூடிய சைட் பை சைட் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் எல்லாத்துக்குமே வந்து மோர் தென் உங்களுக்கு 20 இயர்ஸ்க்கான கம்ப்ரஸர் வாரண்டியும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்க வாங்கக்கூடிய அந்த பர்டிகுலர் ரெஃப்ரிஜரேட்டர்ல உங்களுக்கு LED டிஸ்ப்ளே எப்படி கொடுத்திருக்காங்க அண்ட் அதுல வந்து டிஃபோர்ஸ்க்கான ஃபங்க்ஷன்ஸ் எப்படி இருக்கு, அதே மாதிரி ஃபாஸ்ட் ஐசிங் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய பவர் கூல் இல்லனா பவர் ஃப்ரீஸ் டெக்னாலஜி கொடுத்திருக்காங்களான்றதை செக் பண்ணிக்கோங்க. அண்ட் எப்பவுமே வந்து வெஜிடபிளுக்கான டெடிகேட்டட் பாக்ஸோ இல்ல வந்து டெடிகேட்டட் ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு எவ்வளவு கொடுத்திருக்காங்கன்றதையும் பார்க்கணும். இந்த வைஃபை கொடுத்திருக்கிறதுனால இந்த ஏர் கண்டிஷனர் இந்த ரெஃப்ரிஜரேட்டரை வந்து நம்ம என்ன மாதிரி வேணாலும் வந்து பாத்தீங்கன்னா டெம்பரேச்சர் ரைஸ் பண்றது, குறைக்கிறது, ஐஸை வந்து இமிடியேட்டா இன்ஸ்டன்ட்டா கொண்டு வரது, இந்த மாதிரி மல்டிபிளான திங்ஸை நம்மளுடைய ஸ்மார்ட் போன் மூலமாகவே அவங்க கொடுத்திருக்கக்கூடிய டெடிகேட்டட் அப்ளிகேஷன் மூலமா நம்மளால ஈஸியா கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த மாதிரியான ரெஃப்ரிஜரேட்டர்லாம் மோர் தென் உங்களுக்கு 680+ வந்து உங்களுக்கு லிட்டர் கெபாசிட்டி கொடுத்திருப்பாங்க. ஸோ அப்போ திங்க் பண்ணி பாருங்க இதுல எவ்வளோ ஃபுட் அண்ட் எவ்வளோ ரெஃப்ரெஷிங்கான ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம இதில் ஸ்டோர் பண்ண முடியும்ட்டு. ஸ்மார்ட் இன்வெர்டர் கம்ப்ரஸர், டிஜிட்டல் இன்வெர்டர் கம்ப்ரஸர் இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கோங்க. ஸோ நமக்கான ப்ராடக்ட் எதுவோ நமக்கான பட்ஜெட் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணலாம். டெய்ரி ப்ராடக்ட்டுக்கான அடிஷனல் டெடிகேட்டடான ஸ்பேஸ், மல்டி ஏர் ஃப்ளோ கூலிங் சிஸ்டம், அங்கங்க வந்து பார்த்தீங்கன்னா வெண்ட் மூலமா அது மூலமா ரெஃப்ரிஜரேஷன் நடக்கிறது, ஸ்மார்ட் டயக்னோசிஸ் ஃபீச்சர், ஏதாவது எரர் வருது இல்ல கம்ப்ரஸர்ல ஏதாவது லீக்கேஜ் இருக்கு, கேஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முன்கூட்டியே நம்மளுடைய மொபைல் போன் மூலமாகவோ இல்ல அதுல இருக்கக்கூடிய டிஸ்பிளே மூலமாகவோ நம்மளுக்கு டெடிகேட்டடா ஷோன் பண்றது. ஹை குவாலிட்டியான டெம்பர்ட் கிளாஸ் ஷெல்ஸ் வந்து கண்டிப்பா ப்ரொவைட் பண்ணணுங்க. இது மூலமா நம்ம மாவோ இல்ல வேற ஏதாவது ஐட்டம்ஸ் வைக்கிறோம் அப்படின்னாலும் நல்லா வந்து விஸ்டாண்ட் பண்ணும். ஹை குவாலிட்டியான ஒயிட் LED க்ளோயிங் லேம்ப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்களான்றத பாருங்க. மேபி நம்ம ஃப்ரிட்ஜை ஓபன் பண்ணும்பொழுதே உள்ள என்னென்ன திங்ஸ் இருக்குன்றத நம்ம பார்க்கறதுக்கு. எக்ஸ்பிரஸ் கூலிங் சிஸ்டம் அண்ட் ஸ்பெஷலா வீட்டில் குழந்தைங்க வச்சிருக்கிறவங்களுக்கு சைல்டு லாக் ஃபங்க்ஷன்ஸ் இந்த மாதிரியான சைட் பை சைட் டோர்ல இருக்கா இல்லையா அப்படிங்கறத பாருங்க. ஆட்டோ டிஃபோர்ஸ் ஃபங்க்ஷன்ஸ் இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா கேஸ் ஆஃப் ஐஸ் பில்டப் ரொம்பவே அதிகமா இருந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காவே அது டிடெக்ட் பண்ணி நம்மளுக்கு வந்து ஐஸை மெல்ட் பண்ணி நம்மளுடைய ஃப்ரிட்ஜுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ஃப்ரீசிங் பாயிண்ட்டை மெயின்டைன் பண்ணும். ஃப்ரீசர் கெபாசிட்டி வந்து 264 லிட்டருக்கு மேல இருக்க மாதிரியான ப்ராடக்ட்டா சூஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா சைட் பை சைட் டோர் ரெஃப்ரிஜரேட்டர்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய மெயினான அட்வான்டேஜ் என்னன்னா இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடுல இருக்கக்கூடிய டோரும் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து திங்ஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணிக்க முடியும். ரைட் ஹேண்ட் சைடுல இருக்கக்கூடிய டோர்லயும் வந்து திங்ஸை ஸ்டோர் பண்ண முடியும். எஸ்பெஷலா டோரை க்ளோஸ் பண்றோம் அப்படின்னா கம்ப்ளீட் ஸ்பேஸ் வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ அப்போ அதுக்குள்ள வந்து எவ்வளவு ஐட்டம்ஸ் வந்து நம்ம கண்டிப்பா ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும் அப்படிங்கறத நீங்களே அக்கார்டிங் டு தட் திங்க் பண்ணிக்கோங்க. ஃப்ரோஸ்ட் ஃப்ரீ சைட் பை சைட் டோர் ரெஃப்ரிஜரேட்டரை பொறுத்த வரைக்கும் வாரண்டி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 1 இயர்க்கான கம்ப்ரஸர் வாரண்டியும் 1 இயர்க்கான ப்ராடக்ட் வாரண்டியும் 10 இயர்ஸ்க்கான கம்ப்ரஸர் வாரண்டியும் நமக்கு வந்து கண்டிப்பா இந்த மாதிரியான ரெஃப்ரிஜரேட்டர்ல ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அதுல பெஸ்டான கம்பெனிலாம் என்னென்ன இப்போ மார்க்கெட்ல அவைலபிளா இருக்குன்றத பொறுத்து இன்னைக்கு இருக்க இந்த வீடியோ அமைய போகுது. வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல மீடியா ஃபோர்ஸ் ஃப்ரீ ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். இன்வெர்டர் குவாரட்டோ கம்ப்ரஸர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் மல்டி லேயர் ஏர் ஃப்ளோ அண்ட் தின் ஃபோமிங் டெக்னாலஜி கொடுத்திருக்காங்க. ஆக்டிவ் சி ஃப்ரெஷ் வித் ஹியூமிடிட்டி கண்ட்ரோல்ஸோட வருது. கம்ஸ் வித் 1 இயர்க்கான மேனுஃபேக்சர்ஸ் வாரண்டியும் ப்ரொவைட் பண்றாங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 42,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 25 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
7th place Amazon frost free refrigerator பத்தி பார்க்க போறோம். Excess ice built up automatic refrigerator model, multi airflow system ensures smooth airflow, freezer operate at 14 to -20 degree Celsius வரைக்குமே வந்து கண்டிப்பா இத யூஸ் பண்ணலாம், ஆபரேட் பண்ணிக்கலாம். Alarm functions and ample storage spaces வந்து ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 49,490 rupeesக்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 2,592 verified reviews இருக்கு. 6th place Godrej force free refrigerator பத்தி பார்க்க போறோம். Intelligent and evenly distributed air system, food consistently chilled to perfection, advanced control on the door and 3 intelligent mode features இருக்கு. Removable twist ice maker and wedge boxes கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 54,989 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1,230 verified reviews இருக்கு. 5th place higher frost free refrigerator பத்தி பார்க்க போறோம். 630 liter double door side by side door refrigerator, expert inverter technology and auto connect feature, jumbo ice maker and antibacterial gasket, Dio fresh technology and 360 degree cooling ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 64,990 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 27 verified reviews இருக்கு. 4th place Hisense force free refrigerator பத்தி பார்க்க போறோம். Multi door refrigerator with water dispenser, digital inverter compressor and energy efficient model, spill proof toughened and adjustable glass shelf கொடுத்திருக்காங்க. 1 year கான ப்ராடக்ட் வாரண்டியும் 10 year கான கம்ப்ரசர் வாரண்டியும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 68,990 rupeesக்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 77 verified reviews இருக்கு. 3rd place Panasonic frost free refrigerator பத்தி பார்க்க போறோம். 592 liter Wi-Fi inverter and auto defrost technology ஓட வருது. Configurator and freezer temperature remote control கொடுத்திருக்காங்க. Wireless connectivity with smart diagnosis feature, fast ice making, child lock and door status notifications இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 75,990 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 313 verified reviews இருக்கு. 2nd place LG frost free refrigerator பத்தி பார்க்க போறோம். Premium refrigerator with auto defrost functions ஓட வருது. 688 liter gross capacity for family up to 5 members வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். Smart inverter compressor and multi airflow system இருக்கு. Dairy corner and multi digital sensors கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 77,990 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 219 verified reviews இருக்கு. 1st place Samsung frost free refrigerator பத்தி பார்க்க போறோம். Digital inverter Wi-Fi enabled side by side door refrigerator, normal seasonal mode and extra fridge mode கொடுத்திருக்காங்க. Capacity 653 liters வரும். Suitable for family with 5 members வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். Twin cooling, door alarm and wedge boxes இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 83,990 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.9 ஸ்கோர் ரேட்டிங் கொடுத்திருக்காங்க based on 588 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த frost free side by side door refrigerator எல்லாத்தையும் Amazon அதலமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ற வேணும் அப்படினா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப் ஜெய் பாபா, see you, have a nice day.